கொட்டாவினா என்ன? கொட்டாவி வருவது கொட்டாவி வருவது என்பது அப்படின்னா என்ன? ஆக்சிஜன் சப்ளை பத்தலினா சயின்டிஃபிக்கா இது ரெண்டு வகை இருக்கு. ஆன்மீக ரீதி, விஞ்ஞான ரீதி. உடம்புல எனர்ஜி குறைவா இருந்ததுன்னா தேவையான காற்றை மூக்கின் வழியாக இழுக்கும் பொழுது குறைவாக போகிறது. வாயை திறந்து தொண்டை வழியாக கொட்டாவி விடும் பொழுது வேண்டாத வெளிக்காற்றை வெளியே தள்ளி பரிசுத்தமான நல்ல காற்றை உள்ளே அதிகமாக இழுக்கும் பொழுது தேவையான எனர்ஜி காம்பன்சேட் ஆகுது. ஆனா உண்மையாவே எனர்ஜி லேக் ஆஃப் எனர்ஜி இருந்ததுன்னா, லேக் ஆஃப் எனர்ஜினா என்ன? எனர்ஜினா என்ன? வாட் யூ மீன் பை எனர்ஜி? அந்த எனர்ஜி தெம்புங்கிறது தான் பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்ச சக்தியின் குறைபாடு நம்ம உடம்புல வந்ததுன்னா தூக்கம் வந்துடும், சோர்வு வந்துடும், கொட்டாவி வரும். இது ஒரு வகை. இன்னொரு வகை, அதிகமான ஆன்மீக பயிற்சியை செய்யும் பொழுது குறிப்பிட்ட பிராமி முகூர்த்தம் மற்றும் கோதுளை லக்னத்தில் ஓசோன் லேயர் அப்படின்னு என்ன சொல்றோம், அந்த ஓசோன் லேயர் ஆகாயத்தில் இருக்கக்கூடியது பூமியை தொடர மாதிரி கீழே வரும். அந்த ஓசோன் லேயர்ல எக்கச்சக்கமான காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவோம். அந்த காஸ்மிக் கான்சியஸ், நான் அன்னைக்கு சொன்னேன், முதல் நாள் உங்களுக்கு சொன்னேன், காஸ்மிக் கான்சியஸ் இஸ் தி டிவைன் கான்சியஸ், இஸ் தி சுப்ரீம் கான்சியஸ். பாடி கான்சியஸ், சோல் கான்சியஸ், இந்த மாதிரி நினைவுகள் வேற வேற விகிதமாக பிரிக்கப்படுகிறது. இந்த காஸ்மிக் கான்சியஸ் என்ன சொல்றோம், இந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்ச சக்தி பிரம்மரந்தத்தின் மூலமாக அல்லது நீங்கள் சுவாசம் செய்யும் போது 2 மூக்கு துவாரத்தின் வழியாக அல்லது பிராணாயாமம் செய்யும் பொழுது தொண்டைக்குழி வழியாக எக்கச்சக்கமான பிரபஞ்ச சக்தி பிராணவாயு உடன் உள்ளே அனுப்பப்படும். அதிகமான பிரபஞ்ச சக்தி உடம்புல சேர்ந்துச்சுன்னா அது ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்றது நமக்கு தெரியாம திருப்பியும் சோர்வு வரும். சில பேர் தியானம் பண்ணிட்டு தூங்கிடுவான், தியானம் பண்ணிட்டே இருப்பான், தியானம் பண்ணிட்டே இருப்பான், பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருப்பான். அவன் அறியாம தூக்கம் வந்துடும். காரணம், எனார்மஸ் எனர்ஜி பாடியில ஸ்டோர் ஆச்சுன்னா தூக்கம் வந்துடும். எனர்ஜி அதிகமானாலும் தூக்கம் வரும், எனர்ஜி குறைந்தாலும் தூக்கம் வரும். கொட்டாவி வருவதற்கு காரணம் ஷார்டேஜ் ஆஃப் பிரபஞ்ச சக்தி. சோ அப்டாமினல் பிரீத்திங்கோ அல்லது பிராணாயாமத்தையோ நீங்கள் செய்தால் அல்லது மூச்சு காற்றை டீப் இனலேஷன் டீப் எக்ஸலேஷன் ஒரு 10 முறை செஞ்சிட்டீங்கன்னா சோர்வு போயிடும். கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை பண்ணுவோம், புஸ்தகத்தை படிக்கிற வேலை, இப்ப மாதிரி போர் அடிக்கிறவன் பேச்சை கேட்கிற வேலை போட்டு அறுவருன்னு இருப்பான், தலை கெட்டு போயிடும். ஐயோ போனா போறோம்டான்னு ஆயிடும், சோம்பேறித்தனம் வந்துடும், பேச்சை கேட்டாவே ஒரு சோர்வு வந்துடும். அந்த மாதிரி இருக்கப்ப ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆழமா காத்த இழுத்து ஆழமா காத்த வெளியே விடணும்.